அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நமது தலைப்பு ஆஸ்துமா, மூச்சுத்திணறல் மற்றும் அலர்ஜி, தும்மல். சரி, முதல்ல ஆஸ்மா பார்ப்போம். ஆஸ்மானா என்னது? மூச்சு திணறல். அது எதனால் வருது? ரெண்டு விஷயங்கள். ஒன்று இருதயம் சார்ந்த ஆஸ்மா, இன்னொன்று நுரையீரல் சார்ந்த ஆஸ்மா. இருதயம் சார்ந்த ஆஸ்மா என்ன செய்யும்? ரெண்டு கால்லையுமே கால் நீர் போட்டிருக்கும், மல்லாக்க அவங்களுக்கு படுக்க முடியாது. நைட் ஆனால் திடீர்னு மூச்சு முட்டி எழுந்து உட்காந்துருப்பாங்க. இதுதான் இருதயம் சார்ந்த ஆஸ்மா, கார்டியாக் ஆஸ்மா. இதை நம்ம இங்கே பேசலை. இப்படி இருந்துன்னா உடனே டாக்டர்கிட்ட ஓடிடுங்க. ரெண்டாவது பிராங்கியல் ஆஸ்மா. இதுதான் நுரையீரல் சார்ந்த ஆஸ்மா. இது என்ன, எதனால் வருது? தூசி, புகை, குளிர்ச்சியான காற்று, அதிகமாக வேலை செய்கிறது, அதிகமாக சிரித்து பேசுகிறது மாதிரி விஷயங்கள் இருக்கிறனால ஒயின் ஒயின் கிரு கிரு கிருன்னு சவுண்டு கேட்குதா, அதுதான் பிராங்கியல் ஆஸ்மா. இது என்ன நடக்குது உடம்புல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோட் சைடில் பார்த்துருப்பீங்களா, தொட்டால் சினிங்கி செடி பார்த்துருக்கீங்களா? தொட்டாவாடி செடின்னு சொல்லுவோம் இல்லையா, காட்டு செடி. அது தொட்டா சுருங்கும் இல்லையா? அதே மாதிரி அதை ஒரு உதாரணமாக வச்சுக்கோங்க. அதை மாதிரி தான் உங்கள் மூச்சு குழாய் இருக்கு இல்லையா, அந்த மூச்சு குழாய் இப்படி இருக்கும். இந்த மூச்சு குழாய் ஏதாவது தூசியோ புகையோ குளிர்ச்சியான காற்றோ போனால் இவ்வளோ பெரிய குழாய் வந்து இப்படி சுருங்கிடும். அப்போ இவ்வளோ பெரிய குழாயில் போக வேண்டிய காற்று இந்த சுருங்கின குழாயில் போகிறதுனால தான் உங்களுக்கு கிரு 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 கிருன்னு சவுண்டு. கொஞ்சம் அந்த காரணிகள் மாறும்போது கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கும், திரும்பவும் சுருங்குறதும் விரிகிறதும் இப்படியே உங்களை கஷ்டப்படுத்தும். தொட்டாச்சிடிங்க செடி தொட்டுக்கிட்டே இருந்தால் சுருங்கிட்டே இருக்கும் இல்லையா? அதை மாதிரி தூசி புகை குளிர்ச்சியான காற்று அந்த மூச்சு குழாய்க்குள்ளே போச்சுன்னா இது சுருங்கிட்டே இருக்கும், சுருங்குறதும் விரிகிறதும். இதை ஏன் அக்கறையாக பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ரப்பர் பேண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரப்பர் பேண்டை சுருக்கி விரித்து வருஷ கணக்காக இருந்தால் என்ன ஆகும்? அது அப்படியே விரிஞ்சு கெட்டு போயிடும் இல்லையா? அப்புறம் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அது மாதிரி தான் நுரையீரல் கூட அப்படி விரிஞ்சிடும். மூச்சு குழாய் விரிஞ்சுன்னா அதுதான் உயிருக்கு ஆபத்தாயிரும். ஆனால் அன்பு உறவுகளே, இந்த மாதிரி கஷ்டங்கள் இருந்ததுன்னா கட்டாயம் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், இந்த காரணிகளை தவிர்த்துருங்க. சரி டாக்டர், என்ன பண்ணால் இது வராமல் இருக்கும்? என்ன பண்ணணும்? தூசி புகை குளிர்ச்சியான காற்றுகளை கண்டாலே கொஞ்சம் விலகிருங்க. இதே மாதிரி தான் இந்த தொண்டை குழிக்கு மேலே வந்ததுன்னா அதுதான் அலர்ஜி, தும்மல். இதுக்கு தம்பி தான் அவர். எப்படி மூச்சு குழாய் சுருங்குதோ, அந்த நாசியில் தூசி பட்டோடனே நாசிக்கு இருக்கக்கூடிய அந்த சதை வந்து சுருங்கினோடனே பதம் தண்ணி ஊற்றுறது. இது பெரிய தொல்லை. இது ஏன் திரும்ப திரும்ப வருது டாக்டர், ஏன் இப்படி வருதுன்னா, அந்த காரணிகள் உங்களை பட்டுட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். தொட்டாச்சி நீங்கள் சரியாக தொட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சுருங்கிட்டே தான் இருக்கும். அதனால் முதல்ல செய்ய வேண்டிய, டாக்டர் நான் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல தூசி புகை குளிர்ச்சியான காற்றை எப்படி தவிர்க்கணும்னு பார்க்கணும். எப்படி தவிர்க்கலாம்? ஒரு கண்ணாடி கொண்டு செஞ்சு உள்ளே போய் உட்காந்துக்கலாம், அப்படி தானே? அதுக்கு வாய்ப்பு இல்லை. இதோட தான் வாழ்ந்தாகணும். சரியா? நமக்கு இது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்? வீடு பெருக்கிறத ரொம்ப அக்கறையாக பெருக்கணும். வீடு பெருக்கும்போது முந்தானை வச்சு மூடிடணும், கர்ச்சி வச்சு மூடிடணும். வீட்டில் பெருக்கிறத வீடை தொடச்சி எடுங்க, வீடை சுத்தமாக வச்சுருக்கோம். வீடு ஜென்ரலாக பார்க்க சுத்தமாக தான் இருக்கும். வீட்டுக்கு கட்டில் கடியில் வலை பிடிச்சிருக்கும், ஷெல்ஃபில் வலை பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கட்டாயம் நீங்கள் தவிர்க்க பார்க்கணும். ஏசி ஃபில்ட்ரு, ஃப்ளோர் மேட்டு, அந்த படுக்கக்கூடிய அந்த விரிப்பு வந்து காட்டன் வேண்டாம், அதில் பிசுறு இருக்கும், சில்க் மாதிரி ஐட்டங்கள். இப்படி வீடை ரொம்ப காற்றோட்டமாக வச்சுருக்கணும். இவ்வளோ விஷயங்களை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். வெளியே போகிறீங்களா, தூசி படுற மாதிரி இருந்தால் டக்குன்னு சாரி வச்சு மூடிடுங்க, கர்ச்சி வச்சு மூடிடுங்க. வீடு மட்டும் சுத்தமாக இருந்தால் பார்த்தாது, சுற்று வட்டாரமும் சுத்தமாக இருக்கணும். வீடு ரோட் சைடில் இருந்தால் தூசி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வயல் முடிச்சு வச்சுருப்பாங்க, வைக்கோல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பக்கத்தில் இருக்கான்னு பாருங்கள். நான் இப்படி தான் ஒரு பேஷண்ட்டு எல்லாம் மருந்து கொடுத்து பார்த்தேன், குறையவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் பக்கத்து வீடு மர வியாபாரி, அந்த துகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த விஷயம் தான் என்ன தான் மருந்து கொடுத்தாலும் கூட கேட்காது. ஸோ அதனால் இந்த காரணிகளை கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும். குறிப்பாக குழந்தைங்களுக்கு அந்த மூச்சுக்குழாய் ரொம்ப சின்னதாக இருக்கும், அதில் கொஞ்சோண்டு சளி பிடிச்சாலும் கிருன்னு இருக்கும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறது வர மாதிரி இருக்கும். நீங்கள் அடிக்கடி போய் ஏன் டாக்டர் நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா உங்கள் காரணி, உங்கள் வீடு எப்படி இருக்குன்னு டாக்டருக்கு தெரியாது. அந்த பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஆனால் கதகதப்பாக பிள்ளை வச்சுருக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும். இது இல்லாமல் இதை சரியாக்காம டாக்டர் அடிக்கடி போய் பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு சொல்லி 6 மாதம் மருந்து தந்து விட்ருவாங்க. நீங்கள் அதை ஓகே பிரைமரி தான் இருக்குது போல் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டுருப்பீங்க. அதை தவிர்க்க பார்க்கணும். ஸோ அதனால் இந்த விஷயங்கள் தவிர்க்கணும். ஆஸ்மா வந்து இது ரொம்ப சென்சிட்டிவ் ஆகுதுன்னா அடிக்கடி வரும், கொஞ்சம் சென்சிட்டிவ்னா கொஞ்சம் கேப் விட்டு வரும். ஸோ அடுத்து இதில் குறையெல்லாம் கட்டாயம் டாக்டர் போய் பாருங்கள், எக்ஸ்ரே எடுத்து பாருங்கள், பிளட் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இஸ்னோஃபிலியா இருக்கான்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்து டாக்டர் உங்களை அட்வைஸ் பண்ணார். அதுக்கு அடுத்தது மாத்திரைகள், அதை விட முக்கியம் இப்போ இன்ஹேலர்ஸ் வந்துருக்குது. இந்த இன்ஹேலர்ஸ் வந்து ரெகுலராக எடுங்க. இன்ஹேலர்ஸ்னால சைடு எஃபெக்ட் கிடையாது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இந்த இன்ஹேலர்ஸ் எடுத்தால் காலம் ஃபுல்லாக எடுக்க வேண்டியிருக்குமே டாக்டர், நிறைய பேர் எடுக்கிறது நீங்கள் வேண்டான்னு சொல்கிறீங்க. என் அன்பு உறவுகளே, மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அது வாய் வழியாக குடலுக்கு போய் அங்கேருந்து ரத்தத்தில் போய் தேவையில்லாமல் கை கால் மூளை எல்லாம் போய் சுற்றிட்டு இருக்குதுன்னு பார்த்து அங்கெல்லாம் பக்க விளைவுகள் வருதுன்னு சொல்லி வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, இங்கே மட்டும்தானே உங்களுக்கு பிரச்சனை,
இது இன்ஹேலர் மட்டும் எடுத்தால் இங்கே மட்டும் போதுமேங்கிற மாதிரி மிக குறைந்த சைடு எஃபெக்டில் ஆல்மோஸ்ட் நில் சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடியதான் இன்ஹேலர் ஸ்ப்ரே எல்லாம். இதை ரெகுலராக எடுக்க டாக்டர் சொல்ல மாதிரி கேளுங்க. எடுக்கிறது மட்டும் இல்லாமல் முறையாக எடுக்கணும். நிறைய பேர் சும்மா அடிச்சுட்டு போவாங்க. நல்லா அடித்து நல்லா மூச்சை இழுத்து உள்ளே பிடிச்சி வச்சுருந்தா தான் அந்த ஆஸ்மா உங்களுக்கு சரியாகும், தும்மல் சரியாகும். அதனால் ஆஸ்மாங்கிறதும் இந்த தும்மல் ஜலதோஷம் அலர்ஜியும் கூட நீங்கள் சரியாக உங்களுக்கு எதனால் வருது அந்த காரணியை கண்டுபிடித்து அதை தவிர்ப்பீர்களானால் நீங்கள் காலமெல்லாம் கஷ்டம் இல்லாமல் இருக்க முடியும். என் அன்பு உறவுகளே, இதை திரும்ப திரும்ப நான் சொல்லதை கேட்டு இதன்படி வாழ பழகினீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். பயப்பட வேண்டாம். அடுத்தது ஆஸ்மா இவ்வளவுதான். இதை காணொலி முடிக்க முன்னாடி ஒரே துணுக்கு சொல்கிறேன். என் அன்பு உறவுகளே, இந்த டாக்டர்ஸ் வந்து தேவையில்லாமல் ஸ்கேன் எடுக்கிறாங்க, தேவையில்லாமல் டெஸ்ட் எடுக்கிறாங்க, பணம் பிடுங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பரவலான ஒரு புகார் இருக்குது. இது சில இடங்களில் உண்மை தான், பட் எல்லா இடங்களுக்கு காரணம் அவங்க இல்லை, நீங்கள் தான் காரணம். ஏன்னா 25 வருட அனுபவத்தில் சொல்கிறேன். நீங்கள் ஸ்கேன் எடுக்கணும்னு முடிவு பண்ணி வந்துடுறது, பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு முடிவு பண்ணியே வந்துடுறது. ஒரு சின்ன அடிபட்டுருக்கு, வேண்டாமா ஸ்கேன்னு சொன்னால் கூட இல்லை டாக்டர் சின்ன பிள்ளை இல்லை, வயசு பிள்ளை இல்லை, இல்லை வயசானவங்களை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவீங்களே. தேவையில்லைன்னு சொன்னாலும் கூட இந்த டாக்டர் தெரியும்னு சொல்லி இன்னொரு டாக்டர் போய் பார்த்து சீட் எழுதி போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு வருது. தேவையில்லாத ஸ்கேன். உங்களுக்கு தெரியுமா, ஒரு சிடி ஸ்கேனில் 200 எக்ஸ்ரேக்குள்ளே கதிர்வீச்சு இருக்குது. சிடி ஸ்கேன் சென்டரில் அங்கே சிவப்பு லைட்லாம் போட்டு வச்சுருக்காங்க, அங்கே வராதிங்க, அவ்வளோ கதிர்வீச்சு இருக்குது. 2000 பேருக்கு ஒரு ஆளுக்கு கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவையில்லாமல் ஸ்கேன் வேண்டான்னு சொன்னாலும் நீங்களே சின்ன சின்ன விஷயத்தை முடிவு பண்ணி வந்துடுது. ஸ்கேனு பிளட் டெஸ்ட்டில் மட்டும் இல்லை மருத்துவம். அதுக்கு தான் நாங்கள் பேஷண்ட்டுகளை பார்த்து படிச்சுட்டு வந்துட்டு தேவை இருந்தால் டாக்டர் உங்களுக்கு சொல்லுவார். ஒரு டாக்டர் நல்ல திறமைசாலி நம்புங்க, நல்லவர் நம்புங்க, போங்க, அவர் சொல்கிறத கேளுங்க. விட்டுட்டு நீங்களே முடிவு பண்ணி பிளட் டெஸ்ட் எடுங்கன்னு 2 நாள் ஜலதோஷம் இருக்கும், டைஃபாய்டு டெஸ்ட் பண்ணுவோம், டெங்குக்கு டெஸ்ட் பண்ணுவோம். 7 நாள் கழிச்சு தான் காய்ச்சல் குறையிலாம் தான் டைஃபாய்டு டெஸ்ட் பண்ணால் ஏதாவது தெரியுமே ஒழிய மற்றபடி தெரியாதுன்னு சொன்னாலும் நீங்கள் கேட்காம அடுத்த எடுத்து போய் இந்த பிளட் டெஸ்ட் பண்ணிடுறது. என் அன்பு உறவுகளே, வைத்தியத்தை டாக்டர் பார்க்கட்டும், உடம்பை மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்படி தேவையற்ற அந்த பிளட் டெஸ்ட் ஸ்கேனுக்கு காரணக்கர்த்தாவில் முக்கியமான ஆட்கள் நீங்களும் தான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அனாவசியமான இந்த செலவுகள் தேவையில்லை. என் அன்பு உறவுகளே, என்னுடைய 25 வருட அனுபவத்தை, மருத்துவ அனுபவத்தை, சமூக அனுபவத்தை, அரசியல் அனுபவத்தை பழச்சாராக புழிந்து உங்களை தருவதற்காக டாக்டர் ஜாக்சன் என்ற ஒரு யூடியூப் சேனல் தொடங்கியிருக்கிறேன். எந்த பாகுபாடு இல்லாமல் நடுநிலையாக உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக மட்டுமே அதை தொடங்கியிருக்கிறேன். தயவு செய்து அதை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் மட்டுமல்ல நம் தமிழ் சமுதாயம் கூட பயன்படுத்தி கொண்டு பயம் இல்லாமல் அறிவு சார்ந்த சிந்தனையுடன் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.